అందరికీ నమస్కారం. నమస్కారం. హాయ్, ఎలా ఉన్నారు? బాగున్నారా అంజన? బాగున్నా. తర్వాత మాట్లాడుకుందాం. ఓకే, సో అబ్సల్యూట్ ఫన్ అండ్ ఎక్సైట్మెంట్ మీకోసం ఇక్కడ ఉంది. ఇక్కడ ఇప్పుడు ఇంకొక వస్తుంది. ఓకే, கெட் ரெடி. தெலுங்கு சாங்ஸ் எல்லாம் கேக்குறதுக்கு நீங்க ரெடியா? அஞ்சனா உங்களுக்காக நிறைய சாங் லிஸ்டோட இன்னைக்கு வந்திருக்காங்க. நிறைய நிறைய மேட்டர், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்றதுக்காகவும் நாங்க வந்து ஆட்டம் எலிமெண்ட் எல்லாத்தையும் ஒரு கலுப்பி உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். பிகாஸ் ஆஸ் யூ ஆல் நோ, நம்மளோட இந்தியாவோட ஸ்டேட் வந்து ஒரு பேட் ஸ்டேட்டா இருக்கு. நம்ம வந்து அவங்களுக்காக, இந்தியால இருக்கக்கூடிய நம்ம மக்களுக்காக நம்ம வந்து ப்ரே பண்ணிப்போம். ஏன்னா இப்போதைக்கு நம்மளால வந்து அதை மட்டும் தான் செய்ய முடியும்ன்ற ஒரு சூழல் இருக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க வீட்டுக்கெல்லாம் பேசுறீங்க அப்படின்னா பிளீஸ் ஆஸ்க் தெம் டு பீ சேஃப். மாஸ்க் இப்படி போடாம இப்படி ஃபுல்லா கவர் பண்ணிட்டு. இது மாஸ்க் நாட் ஃபார் தாடி, மாஸ்க் மூக்கு மூக்கு நோஸ்ல வந்து மூக்குக்கு என்ன மூக்குக்கு நோர் நீ கவர் பண்ணி நோர்னா வாய் மூக்கு ఇప్పుడు నాకు చాలా హ్యాపీగా ఉన్నారు కాబట్టి నేను ఒక క్వశ్చన్ అడగబోతున్నాను. ఓకే, యా చెప్పండి అంజన గారు. ఓకే, ది ఫీడ్బ్యాక్ ఆఫ్టర్ వెరీ లాంగ్ టైమ్ ఒక తెలుగు షో మీరు వంద తెలుగులో మాట్లాడి తెలుగు పాటు పాటలు ఇచ్చి ప్రజలకి పొలిటీషియన్ లాగానే మాట్లాడుతున్నారు. ఓకే, జనాల కోసం అంటే ఆల్ మై ఫ్రెండ్స్ అండ్ వెల్ విషర్స్ అండ్ ఆల్ లిజనర్స్, సో మెనీ పర్సనల్ కాల్స్, చాలా మంది కాల్ చేశారు అండ్ దేవర్ సో మచ్ హ్యాపీ, చాలా చాలా హ్యాపీగా ఫీల్ అయ్యారు. అంటే ఒక తెలుగు మాట తెలుగు పాట చాలా రోజుల తర్వాత రేడియోలో విన్నందుకు, మీరు హ్యాపీగా ఫీల్ అయినందుకు థ్యాంక్ యూ సో మచ్. ఇలాగే మీ సపోర్ట్ మాకు ఇస్తూ ఉండండి. And an absolute gratitude towards Radio Gille. And చెప్పండి అంజన గారు, మీ ఎక్స్పీరియన్స్ ఎలా ఉండింది లాస్ట్ వీక్? ఏమండో శ్యామ్ గారు చెప్పండి అంజన గారు. అలాగే ఉంది, లైక్ ఇట్స్ సంథింగ్ ఎ డిఫరెంట్ ఫీల్ ఐ షుడ్ టెల్ యూ, బికాస్ నా ఇది వరకు వంద తమిళ్లే పేసి నరే పేరు కేటే, అదే ఇప్పుడు గూగుల్ ఎలా సర్చ్ పని ఆరంభిస్తాం, అంజన ఇస్ తెలుగు గిల్, అంజన హస్బెండ్ తెలుగు, అంజన బాయ్ఫ్రెండ్ తెలుగు. మీరు మాకు కాల్ చేయొచ్చు, చాలా మాటలు మనం మాట్లాడుకుందాం. ఇప్పుడు మీకు చాలా విశేషాలు కబుర్లు గురించి మేము చెప్తూ ఉంటాం. అలాగే మీరు మా గిల్లీ ఫేస్బుక్ ఫాలో అయ్యారంటే వచ్చి మీరు లైవ్ కూడా చూడవచ్చు. ఎస్, వి ఆర్ వేరింగ్ మాస్క్ అండ్ ఇప్పుడు మాస్క్ హావింగ్ మాస్క్ లైక్ దిస్ కొంచెం సౌండ్ డిఫరెన్స్ తెరదా, ఇప్పుడు కొంచెం క్లారిటీ తెరదా, బికాస్ మాస్క్ కొంచెం ఎరకిట్టే పేసరా. బీ సేఫ్, స్టే సేఫ్ అండ్ మాస్క్ ధరించండి, సేఫ్ గా ఉండండి. మిగిలిన విషయాలన్నీ మనం మాట్లాడుకుందాం. మీరు మాట్లాడాలంటే మీరు మాకు కాల్ చేయాల్సిన నంబర్ 800-1065. ఇప్పుడు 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 ఇమీడియట్ గా కాల్ చేయండి, మీకోసం చాలా చాలా మంచి సాంగ్స్ ఆన్ ది తెలుగు షో, ఓన్లీ ఆన్ ది తెలుగు షో ఆన్ రేడియో గిలి 106.5 FM. వింటూ ఉండండి, జాలీగా ఉండండి. అండ్ ద ఫస్ట్ సాంగ్ ఆల్ లవ్ టు విజయ్ దేవరకొండ. యా, సో పాతిట్ ఉంటుంది ఎల్లారికం కూడా, ప్లీజ్ టు ఆల్ విడి ఫ్యాన్స్. ఎస్, అయ్యో నాకు షైన్. సో దేర్ ఆర్ సో మెనీ సూపర్ హిట్ సాంగ్స్ ఇస్ కమింగ్ దిస్ టు అస్. ఉంగలோட ఫేవరెట్ సాంగ్స్ అని నేను కేక పోరింగ తెలుగు సాంగ్స్.
Yes, absolutely. And in the list next we have Bharathani Nenu for all Mahesh Babu's superstar fans kosam Bharathani Nenu movie nunchi songs and Rangasthalam mega power star movie nunchi Samantha fans kosam patal and paisa vasul yaar pada the great Balaya. Oh my god, truth is yeah, our song samma song அந்த மூவியோட அவரோட டயலாக் டெலிவரி எல்லாம் இருக்கும் வேற லெவல். சீரியஸ்லி ஒரு கையால வந்து கார் ஜீப் எல்லாம் தூக்க முடியும் அப்படிங்கறதே நான் வந்து தெளிவுகிட்டேன். வேற லெவல் வேற லெவல் மூவிஸ் எல்லாம் நீங்க வந்து பாக்கலாம். ஆக்சுவலி ஸ்பீக்கிங் நம்ம வந்து இப்படி ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாலும் அல்டிமேட் மூவிஸ் டு வாட்ச் அப்படி எல்லாம் நீங்க பாக்கணும்னா யூ ஹாவ் டு கோ பேக் ஒரு 90s அண்ட் 2000 எல்லாம் நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்க. கஸ்தூரி ராஜேஷ் சாலா வெயிட்டிங் சந்தோஷ் listen to our song and shows. Okay, Baba Kosam is show. Yes. Mangalanathan, is it Tamil FM illiya? Avdin kekkranga. Illa, it's Radio Kili 106.5. Adha Tamil paattu, Telugu paattu podringle, adukaga kekkranga. Illa, adhai clarify panniruvom. Illa, rendu pakkathula thana irukku. Illenga, idu vera address mari vandinga. Naanga vandha 800-1065. Illa, clarify pannanum. Yeah, yeah, block aayitinga, Vijay Dinesh. உங்களுக்கு பிடிச்ச பாட்டு நீ ஃபேவரட் பாட்டு ஏంటని నాకు మన ఇద్దరికి మెసేజ్ చేస్తే ఓకే దినేష్ కేదా ఇప్పుడా స్ట్రైక్ చేయించుకోవాల దినేష్ టెల్ మీ உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எனக்கு இப்பதான் స్ట్రైక్ అవుது வேற ஏதாவது பாட்டு யுவர் ஃபேவரட் ஹீரோ ஃபேவரட் ஹீரோயின் ஹீரோ இருக்க மாட்டே எனக்கு ஏ எனக்கு ஃபேவரட் ஹீரோ இருக்காரு நானி இருந்தாலும் நம்ம விடி கூட லான்ச் ஆகி என்னைக்கு அமலாக்கு மருமகளா போனாங்களோ அமலா பன்சும் சரி சமந்தா பன்சும் சரி அந்தி போயிருந்து நாகார்ஜுனா நாகார்ஜுனா மறந்துட்டீங்க பிக் பாஸ் மட்டும் பாக்குறது உண்டு சமந்தாக்கு ஃபேனா இருக்கலாம் அமலா வரைக்கும் போயிட்டீங்களா மாட்டாடுத்தார் கஸ்தூரி ராஜேஷ் காரு எஸ் வி ஆர் ஆல்சோ வெயிட்டிங் கால் செய்யுங்க இல்ல இல்ல அவங்க கல்யாணம்னு சொன்னதுக்கு இன்னும் இல்ல டைம் இருக்குன்னு சொன்னாங்க அதுக்கு ரிப்ளை ஐயோ அவங்களே யூ கேன் ஈவன் கால் அஸ் யூ கேன் கால் அஸ் ஆன் 800-1065
బటన్ లో ప్రెస్ చేసి అండ్ వాట్సాప్ చేయొచ్చు 050-324-1065. అంజనా ఎనకు ఊరికి వచ్చింది శ్యామ్ వంది తెలుగు అవంగళ మదర్ టంగ్ అప్డింగ్రనాల నల్ల తెలుగు పేసరాడు నా నల్ల తెలుగు పేసరి నీ ఆర్ సొన్నా இல்ல ఎగల విడ పేసరింగ నల్ల ఎగలకు తెలుసదల్లా ఏమి నే కోసం కావాలి అవలదా All thanks to YouTube Telugu movies with subtitles, நீங்க வந்து ராஷ்மிகா மந்தனா உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னா போதாது அவங்க நடிச்ச படம் எல்லாம் பார்க்கணும் again and again no actually again and again நான் அஞ்சனா பார்த்த மாதிரி நாங்க அந்த பாட் மட்டும் தான் பாப்போம் again and again no after the saturday show I got so many messages instagram facebook எல்லாம் எப்படி வந்து நான் நீங்க தெலுங்கு பேச கத்துக்கிட்டீங்க அப்படினு சொல்லிட்டு இது நான் கத்துக்கலாம் இல்ல திடீர்னு one fine day வந்து இந்த மிர்ச்சி படம் பார்க்க சொல்லி என்னோட friend ஒருத்தவங்க சொன்னாங்க yes so I watched that movie and first puriyave illa and the language it was for the first time na padam paakren enak language puriyala so subtitles oda paaka aarambichu naanga or movie craze so enna panna prabhas oda movies ella or 12 13 movies irukku nu nenikiren till now ellathiyum subtitles oda bahubali varikum ellathiyum bahubali starting la chatrapati nunchi chatrapati kaadu அதுக்கு முன்னாடி ஒரு படம் ராகவேந்திரா ஐயோ ஐயோ ராஜன்ஜி அவரோட ஃபர்ஸ்ட் படம் ஈஸ்வர் ஆ ஈஸ்வர் நுஞ்சி ஈஸ்வர் கூட அதுல ஸ்ரீதேவி தான் ஹீரோயின் ஈஸ்வர் நுஞ்சி ஸ்ரீதேவினா விஜயகுமாரோட விஜயகுமார் பொண்ணு வேற ஸ்ரீதேவி விஜய் தங்கச்சி ஓகே அதுல ஆரம்பிச்சு வனிதாவோட தங்கச்சி ஆ வனிதாவோட ஃபேமிலிய சொல்ல போறீங்க லிஸ்ட் இப்போ அதுக்கு அப்புறம் வாட் ஐ டிட் லைக் எவ்ரி ஹீரோஸோட மூவி எல்லா மூவியும் டே 1 ல இருந்து ஃபர்ஸ்ட் ல இருந்து லாஸ்ட் மூவி வரைக்கும் பாக்கறேன் நீங்க நிறைய வாட்டி அகைன் அண்ட் அகைன் பார்த்த தெலுங்கு மூவி அது बाहुबली 2 बाहुबली 2 ओके वेरी गुड நீங்க தினேஷ் 2 காது 1 அண்ட் பௌர்ணமி மை ஃபேவரட் மூவி எனக்கு வந்து நானியோட அண்ட் த்ரிஷா ஓகே எனக்கு நானியோட ஜெர்சி ரொம்ப பிடிக்கும் சூப்பரான ஒரு மூவி வேற லெவல் மூவி அண்ட் அவர் அந்த பையனை அந்த அந்த ட்ரெயினோட சீன் இருக்குல ஐயோ ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் அந்த எமோஷனை காட்றதுக்கு அவர் நின்னு அழுவார் அந்த பேக்ரவுண்ட் ஆக்சுவலா ஆனஸ்ட்லி இல்ல இல்ல அவர் வந்து அதாவது ஒரு எமோஷனை இஸ் அந்த மூவியே சூப்பர் மூவி பார்க்கலாம்னு நினைக்கிறேன் நீங்க நான் பார்க்கல ஜெர்சி இன்னும் பார்க்கல அதனால தான் மூன்றாம் பிரேக் கம்பேர் பண்றீங்க அந்த மூவிக்கு வந்து அனிருத்தோட பேக்ரவுண்ட் ஐயோ சம்ம மூவி அதிரி போயிடு யூ ஹேவ் டு வாட்ச் தட் மூவி அஞ்சனா انا அவார்ட் கூட வந்திருக்கு அந்த மூவி சோ అలాగే నేను తెలుగు నేర్చుకుంటాను నేర్చుకున్నాను ఓకే వెరీ నైస్ అంజనా ఇలాగే ఇంకా చాలా ఎక్కువ తెలుగు అండ్ యు విల్ నాట్ బిలీవ్ ఐ స్టార్టెడ్ వాచింగ్ పార్లమెంట్ స్పీచెస్ అండ్ ఆల్ சட்டசபை பேச்செல்லாம் கேட்க ஆரம்பிச்சு ஐயோ அப்ப அதுக்குதான் அங்கங்க நடுல திட்டுறாங்க பிரஜலன்றாங்க நிறைய இதை செய்யறாங்க நானும் அடிக்கடி அத்யக்ஷா அப்படின்வாங்க அத்யக்ஷானா அந்த ஸ்பீக்கரை சொல்லுவாங்க எலெக்ஷன் கேம்பெயின்ஸ் எல்லாம் பார்த்து என்டிஆர் படம் வரைக்கும் பார்க்க ஆரம்பிச்சிட்டா பாத்துக்கோங்களேன் ஏஎன்ஆர் என்டிஆர் வரைக்கும் வந்து ஐ வாட்ச் மூவிஸ் அந்த அளவுக்கு அந்த லாங்குவேஜ் மேல ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு ஒரு ஆசை வந்துருச்சு தட்ஸ் ஹவ் இட் ஹேப்பன் சரி சினிமா டாலிவுட் பத்தியே பேசிட்டு இருக்கீங்களே சென்னை கோயம்புத்தூர் மதுரை தஞ்சாவூர் அந்த மாதிரி நிறைய சிட்டிஸ்க்கும் நிறைய பேக்ரவுண்ட்ஸ் இருக்கு சோ டெல் அஸ் அபௌட் தெலுங்கு சிட்டிஸ் அண்ட் சில சிட்டிஸ் பத்தி ஆந்திர பிரதேஷ் அண்ட் தெலங்கானா இப்ப பாத்தீங்கன்னா ஹைதராபாத் தி பெஸ்ட் சிட்டி இன் சவுத் இந்தியா ஃபார் ஃபுட் ஆர் அந்த பிளேஸா இருக்கட்டும் அந்த ஹைடெக் சிட்டி அண்ட் அதே மாதிரி ஹைதராபாத் இல்லாம வைசாக் பீச் நீங்க காசி படம் பாத்துருந்தீங்கன்னா அந்த ஹோட்டல் வாட் எ மூவி சீரியஸ்லி யூ ஹேவ் டு கோ மறுபடியும் பாருங்க மூவிக்கே போயிட்டு அந்த மூவில சொல்லிருந்தாங்க அந்த விசாகப்பட்டினத்தை பத்தி அதே மாதிரி குண்டூர் த பிளேஸ் வேர் ஐ அம் ஃப்ரம் த ஹாட்டஸ்ட் ஸ்பைசியஸ்ட் எஸ் அண்ட் தென் நிறைய பிளேसेस இருக்கு இதே மாதிரி ராயசீமா ஏரியா அந்த சைடு அண்ட் சீரியஸ்லி இப்ப நமக்கு எல்லாம் அப்படி நிறைய ஸ்லாங்ஸ் இருக்கு அந்த மாதிரி நீங்க தெலுங்கு இதையும் நான் மூவிஸ்ல இருந்தா நான் கத்துக்கிட்டேன் சீரியஸ்லி ஒவ்வொரு மூவிலயும் ஒவ்வொரு ஸ்லாங் இருக்கும் இப்ப நீங்க ரங்கஸ்தலம் படம் பாத்தீங்கன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் புரியவே இல்ல நல்லா தெலுங்கு படிச்ச பிறகு கூட எனக்கு புரியல கோதாரி டிஸ்ட்ரிக்ட் அந்த ஸ்லாங்க டிஃபரெண்டா பேசுவாங்க என்னடா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி பேசுறதுக்கு சப்டைட்டல்ஸ்க்கு மேல சப்டைட்டல்ஸ் போடுற ரேஞ்சுக்கு இருந்தது ஸ்வீட்டஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் கூட சொல்லலாம் ஈவன் ஐ ஹேவ் மெனி ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரம் கோதாரி டிஸ்ட்ரிக்ட் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க அந்த அந்த பேச்சிலேயே ஒரு ஒரு அப்படியே கலாய்க்கிற மாதிரி கனிவோட கலாய்ப்பாங்க பாத்தீங்களா அது அந்த சைடுல குசும்பு குசும்பு ஜாஸ்தி அதே மாதிரி யா வீட்டுல
மேக்கோசம் శ్యామ్ గారు చెప్పండి అంజన గారు ఫస్ట్లీ ప్లీజ్ ఎక్స్ప్లెయిన్ దుమ్మ తులి అంటే ఏంటి అదాది మనతో పాటు ఎవరు ఉన్నారు హలో ఇట్స్ మీ అంటే పేరు చెప్పండి లక్కీ గర్ల్ లక్కీ గర్ల్ హాయ్ కస్తూరి ఎలా ఉన్నారు లైవ్ లో మీ మెసేజెస్ అన్ని నాతో మాట్లాడలేదు శ్యామ్ గారు ఓకే వెర్ ఆర్ యు ఫ్రమ్ మీరు ఎక్కడి నుంచి Rajapalayam is very much famous for many things. Vijay Sethupathi. Adukku mun aamaga ennaga adu olaga famous ga neenge vera. Okay ippudu ekkadi nunchi call chestunnaru? Em chestuntaru Kasturi garu meeru? Vantalu chestuntaru. Lunch enti Kasturi garu? Okay super super okay okay okay. Okay. ప్రస్తుతానికి నేనైతే హ్యాపీగానే ఉన్నా అర్జున ఇంకా పెళ్లి పెళ్లి అవ్వట్లేదు నాకు అవ్వట్లేదు అని చెప్పకూడదు అవ్వలేదు అని చెప్పాలి అవ్వట్లేదు అంటే ఎవరు ఎంత ట్రై ఎనీవే వెరీ నైస్ అఫ్ ఏం చేస్తుంటారు మీరు అవును వెరీ నైస్ సో అప్పుడు నీ పాత ఉంది ரொம்ப ரொம்ப ఫేవరెట్ ఆన ఒక తెలుగు మూవీ అంటే చెప్పండి తెలుగులో చెప్పండి మిక్స్ పండి ఓ జూనియర్ ఎన్టీఆర్ కాజల్ అగర్వాల్ సమంత మరి ఒక తెలుగు సినిమా డైలాగ్ చెప్పండి మీరు తెలుగు సినిమా డైలాగ్ ని తమిళలో చెప్పడం వచ్చే డబ్బింగ్ చేసి నెక్స్ట్ వీక్ వచ్చి ఆ డైలాగ్ మాత్రం చెప్పండి ఓకే థ్యాంక్ యూ సో మచ్ కస్తూరి గారు అండ్ దట్ వాస్ మిస్ కస్తూరి ఆన్ ది తెలుగు షో సో నెక్స్ట్ మనతో పాటు హలో హలో గుడ్ ఆఫ్టర్నూన్ గుడ్ ఆఫ్టర్నూన్ ఎవరండి మీ పేరు నా పేరు మణికంఠ మాట్లాడతా ఎక్కడి నుంచి మాట్లాడతారు నేను దుబాయ్ అల్కూజ్ మీరు తెలుగా తమిళా మల్టీ టాలెంటెడ్ గానే ఉన్నారు మణికంఠ గారు మీరేం చేస్తుంటారు వెరీ సూపర్ మీకు ఎలా తెలుగు ఎలా నేర్చుకున్నారు మీరు సూపర్ బాగా తెలుసు ఓకే మీరు చెప్పండి ఈ రోజు మేమేం అడుగుతున్నామంటే మేమేం అడుగుతున్నామంటే ఈ రోజు మీకు నచ్చిన తెలుగు మూవీ డైలాగ్ ఒకటి చెప్పండి మీరు మాకు కాల్ చేసిన అది ధనుష్ కదండి అది ప్రభాస్ గారు వాడు పోతే వీడు వీడు పోతే నేను అయ్యి వచ్చేసరి అంజన చెప్పేస్తుంది ఆన్ బిహాఫ్ ఆఫ్ యూ థ్యాంక్ యూ సో మచ్ మణికంఠ గారు కాల్ చేయండి థ్యాంక్ యూ మణికంఠన్ గారు థ్యాంక్ యూ సో మచ్ నెక్స్ట్ హలో హలో పొద్దున నమస్కారం అండి పొద్దున నమస్కారం మీకు కూడా మధ్యాహ్నం అయిపోయింది కదండి మళ్ళీ పొద్దునే అంటున్నారు మీ పేరు ఎనకు తెలిసి తెలుగు ఏదో వేలకి వచ్చారు కాక అదేం కెడుతుంది మీ పేరు తెలుగు ఇలాగా మాట్లాడాలని నేను అంజనా చూసి నేర్చుకున్నాను వాట్ ఎ ఇన్స్పిరేషన్ యు నో నాకు చాలా షైగా ఉంది శ్యామ్ గారు ఎందుకంటే నేర్చుకున్నందుక లేకపోతే ఇలా మాట్లాడుతున్నాను చిన్నప్పుడు నేర్చుకున్నాను కానీ మర్చిపోయాను సార్ మీ పేరు చెప్పండి సార్ మర్చిపోతాను నా పేరు దీన్ దీన్ గారు ఎక్కడి నుంచి కాల్ చేస్తున్నారు మీరు ఇప్పుడు
ఓకే సో మీరు తెలుగు ఇలాగే నేర్చుకొని మాతో మాట్లాడుతున్నందుకు ఈ రోజు మీకు ఒక గిఫ్ట్ ఏంటంటే మీరు ఒక తెలుగు సినిమా డైలాగ్ చెప్పాలి. చెప్పండి మీరే చెప్పండి మీరే చెప్పాలి ఏదైనా ఒక తెలుగు మూవీ డైలాగ్ చెప్పండి. మీ ఫేవరెట్ హీరో మీ ఫేవరెట్ హీరో ఎవరు తెలుగులో? చిరంజీవి గారు. చెప్పండి. చిరంజీవి గారు డైలాగ్ నాకు గుర్తులేదు. మోహన్ బాబు గారు ఒక డైలాగ్. అయ్యో మీరు చాలా డేటా బేస్ ఉందండి మీ దగ్గర. పాత హీరో మీరు. ఈ రాష్ట్రైనా రాజస్థాన్ గాని ఈ పెళ్లి మాత్రం జరగనివ్వడు. అంజనా గారు చెప్పినట్టు కోడలు ఫ్యాన్స్. ఇలాగే ఇంకా కొన్ని విషయాలు మీతో మాట్లాడాల్సి ఉంది. మేము మాట్లాడతాం, చెప్తాం మీకు కొన్ని విశేషాలు. అలాగే మీరు మాతో మాట్లాడాలనుకుంటే మాకు కాల్ చేయండి 800-1065. చాలా కాల్స్ అయితే వస్తున్నాయి. So you can even call us immediate. Okay, ma studio lo unde vallaki edo something is happened vallu. Oh, voice is bibi charan voice maru karani. Yes, bibi charan voice laga untam. Avuna evaru message chesarala? Mahesh. Mahesh. Okay, Mahesh garu ni maatladutana antlo manam ee song vinnam. Tappu chesaru. Okay. Meeru chaala manchi chepparu. Okay. And for all the Kodaloo fans, here we go. Rangamma Mangamma from Rangasthalam only on the Telugu show. Okay, now yes, SBB sir. Actually, ninga pesuradha subtitles oda varra mari edhu live illaya. Appala telugu naga pesitta. Okay, anyway, thanks for your compliments. Compliments kodtam bodi. Thanks solidana avana. Anjana voice is sounds like Anjana voice. அப்படியே சொல்லலாம். the world's best அஞ்சனா voice. no bro, அவர் மெசேஜ் போட்டுருக்காரு his voice. அங்கதான் டவுட் வருது எங்களுக்கு. டவுட் எல்லாருக்குமா வரணும். I like this. Anyways, nice. Okay, anyway, nice. Thank you so much. நிறைய பேர் watching. Keep watching. Keep watching. Keep calling us. நிறைய கால்ஸ் வருது. அப்படியே நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பலாம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நாங்க ஸ்டுடியோல இருக்கிறதுனால we have a social distance. Yes, சேஃபா மாஸ்க் பிரஜல் கோசம் மான பிரஜல் கோசம் மிஸ்டர் ப்ளீஸ் கம் ஹியர் த காம்ப்ளிமெண்ட் ஃப்ரம் மீ மிஸ்டர் சந்திரா ரவி. எஸ் சந்திரா ரவி கரு थैंक यू सो मच. थैंक्स சந்திரா ஆண்டி. சந்திரா ஆண்டி இல்ல சந்திரா ரவி சார். சந்திரா ஆண்டி. ஓகே ஃபைன். அவங்க அப்ப உங்க சந்திரா ஆண்டி கூட பாத்துட்டு இருந்திருப்பாங்க நினைக்கிறேன். பட் இது வந்து மிஸ்டர் சந்திரா ரவி சார் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. ரவி சார் சந்திரா மேம் அப்படிங்களா? தெரியல. ஓகே ப்ளீஸ் அத கூட நீங்க மெசேஜ் அனுப்பிச்சிருங்க. இதே மாதிரி கேளுங்க. வி ஹேவ் another 1.5 hour டைம் ஃபார் தெலுங்கு சாங்ஸ் தெலுங்கு மாட்டலு தெலுங்கு பாட்டலு. ஓகே தெலுங்கு அஞ்சனா சங்கமா தெலுங்கு சார் அது என்ன சார் எல்லாமே வந்து பொண்ணுக்கு தானே சார் சங்கம் வைப்பீங்க. நோ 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 தி ஒன் திங் இஸ் நீங்க நல்லா தெலுங்கு பேசுங்க. நான் கத்துக்கிட்டு பேசறல ஃபார் தட் பிரயத்தனம் நான் చేసుకుంటాను కదా చేసుకుంటాను కదా యా యా బానే ప్రయత్నం చేసుకుంటే ఉంటాను కదా అందుకే మీరు ఏం చెప్పారో నాకు అర్థం కావట్లేదు. అలా అవి ఏదాவது ஒன்னு சொல்லிக்கிட்டே போறாங்க. பட் என்ன ஏதோ ஒன்னு சொல்றாங்க. இல்ல கிராமட்டிகல் மிஸ்டேக் இதுவா அது? ரியலி அப்ரிஷியேட் we are doing this show for entertainment. yes, you all listening తెలుగు సాంగ్స్ తెలుగు అండ్ వీక్ ఫుల్ ఇక్కడ తెలుగు ఆడియన్స్ కదా. విఆర్ ఆల్ ఐ మీన్ అంజనా నరే యూట్యూబ్ పాత్ర తెలుగు కత్తుకుంటే తెలుగు పేసాంగ షీఈస్ వెరీ గుడ్ ఇన్ తమిళ్. ఐ నో హర్ కమెంట్స్ ఇన్ తమిళ్. అదే మరి ఎస్ మై మదర్ టంగ్ ఇస్ తెలుగు అండ్ ఐ బోర్న్ అండ్ బాట్ అప్ ఇన్ చెన్నైన్రదనాల ఐ కెన్ స్పీక్ బోత్ ద లాంగ్వేజ్ వెరీ ఫ్లూయెంట్లీ. అదనాల దాం విఆర్ డూయింగ్ దిస్ అండ్ టు ఎంటర్టైన్ ఆల్ యూ విత్ ద డిఫరెంట్ షో. ఎస్ కీప్ వాచింగ్. Keep listen to Radio Killi. Because normally நாம எல்லாருமே சவுத் இந்தியன்ஸ் அப்படினாலே பாரபட்சம் பார்க்காம எல்லா மொழிகள்ல இருக்கக்கூடிய திரைப்படங்களை நாம பாப்போம். சோ நமக்கு வந்து தெலுங்கு தமிழ் கன்னடம் எல்லாமே ஓரளவுக்கு நம்மளோட அண்ணா தங்கச்சி கசின் சிஸ்டர்ஸ் கசின் பிரதர்ஸ் மாதிரி தான் அந்த லாங்குவேजेस எல்லாமே. In our office yes there are other people who can speak Malayalam and Kannada also. Yes, yes. And the boss வந்து he is also multi கன்னடா மட்டும் இல்ல he can speak all languages and even Arabic. Yes, our CEO பாத்தீங்கனா he is Hindi பேசுவாரு. He understands Arabic. Tamil, Arabic, Puriyum. ஆளுமை நிறைய சிங்களம் பேசுவாங்க. சிங்களம் பேசுவாரு. And you guys know
அஜய் ரோஸ் அண்ட் மீ வில் டாக் இன் ஆல் சாங்ஸ் ஆஃப் தமிழ்நாடு. எஸ் எக்ஸாக்ட்லி. இல்ல அண்ணா நீங்க பெருமைப்படுத்திட்டீங்க. நான் என்ன சொல்ல வந்தேன்னா பாகுபலி இல்லாத அவன் வருவான்ல, அவன் பேர் என்ன? நாங்க வந்து ஈவினிங் ஷோல அந்த ஸ்லாங் தான் பேசுவோம். And Miss Panayana, Karthik Karan, avaroda music, our music. Music speaks all languages, irrespective of languages. அப்ப நான் இப்படி வருஷப்படுத்துறேன். அஞ்சனா வந்து தஞ்சை தமிழ் பேசுவாங்க, கோபால் வந்து திருநெல்வேலி தமிழ் பேசுவாங்க, தினேஷ் வந்து மதுரை தமிழ் பேசுவேன், ரோஸ் வந்து கொங்கு தமிழ், சென்னை தமிழ், மோனிகா ஆமா, அண்ட் அஜய் கிரிஷ் அண்ட் தாரணி வந்து இலங்கை தமிழ் பேசுவாங்க. வேற யார விட்டுட்டோம்? அனுராதா வந்து மதுரை தமிழ். நாங்க இது மாதிரி ரொம்ப பேசிட்டு இருந்தா அதை கட் பண்ணிட்டு மீடியம் கிறிஸ்பா பண்ணிட்டு போறவர் தான் ராஜு. ஆமா, எல்லாமே நமக்கு வந்து எல்லா லாங்குவேஜ்லயும் நம்ம படம் பாக்குறோம், அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு கொடுக்கணும். எல்லா லாங்குவேஜ் பாட்டும் நீங்க கேக்குறீங்க, அதை உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் வி தாட் இதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். அண்ட் உங்ககிட்ட இருந்து கிரேட் ஃபீட்பேக்ஸ் வந்துட்டு இருக்கு. தேங்க்யூ சோ மச் ஃபார் தட், ரொம்ப நன்றி. சோ தொடர்ச்சியா உங்களோட ஃபீட்பேக்ஸ் நீங்க கொடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் கம்ஸ் சாங் கேண்ட் கிழிஞ்சிருக்கா பைசா வாசன் சாங்ல இருந்து. அஞ்சனா நீங்க இது மாதிரி எல்லாம் பயப்படுத்தாதீங்க அஞ்சனா, ரொம்ப பாரு அந்த மனசு செலுத்து ஓட்டிட்டாரு. என்ன ஆகி போகுது? ஏதாவது ஒண்ணு சொல்லணும் இல்லையா? ஆக்சுவலி வேற லெவலுங்க. பேண்ட் கிழிஞ்சு அவங்களும் பாத்துட்டாங்களா? பரவாயில்ல சிக்கு. ஆமாங்க, இந்த வெக்க ஷைக்கு எனக்கு சிக்கோ சிக்குன்றதே மறந்து போச்சு. ரொம்ப நேரமா தேடி அதே டைம்ல முட்ட பொம்மா வந்து வேற லெவல்ல ஹிட் அடிச்சது. ஆக்சுவலி அல்லுவோட பொண்ணு வந்து அதே ஸ்டெப் போட்டு அந்த வீடியோ எல்லாம் வேற லெவல் தோசை. அந்த அஞ்சலி பாப்பா மாதிரி எல்லாம் அது அஞ்சலி பாப்பா மட்டும் இல்ல, இப்ப சிண்ட்ரெல்லா மாதிரி எல்லாம் வந்து ட்ரெஸ் பண்ணி. அண்ட் நம்ம எல்லாருமே இன்ஸ்டாகிராம்ல வந்து எந்த வித ஒரு பாரபட்சம் இல்லாம எல்லா ஸ்டார்ஸையும் ஃபாலோ பண்ணுவோம். அதுல வந்து தி மோஸ்ட் ஃபாலோட் ஸ்டார் ஆன் இன்ஸ்டாகிராம் அப்படின்னு பார்த்தோம்னா அது நம்மளோட அல்லு அர்ஜுன். அண்ட் எப்படி விஜய் நம்மளோட தளபதியை வந்து எல்லா லாங்குவேஜ்ல இருக்கவங்களுக்கும் ரொம்ப பிடிக்குமோ, அஜித் அவர்கள் எல்லாம் அந்த மாதிரிதான் வந்து அல்லு அர்ஜுனா இருக்கட்டும், மகேஷ் பாபுவா இருக்கட்டும், வேணாம் சொல்றாரு அவரு. இல்ல ஆக்சுவலா வந்து பரவாயில்ல, நான் கொஞ்சம் செப்பாளி நிஜமா செப்பாளி செப்பாளி செப்பி தீராளி தீராளி தீராளி. அவர் ஒரு பவன் கல்யாண் ஃபேன் அதனால ஆஃப்கோர்ஸ் நிறைய தமிழ் அண்ட் தெலுங்கு மூவிஸ். இப்படி செப்பண்டி எதுக்கு மீரு பவன் கல்யாண் ஃபேன்? இஸ் மேனரிசம் அவர் சிம்பிள் மேனரிசம் அంటే மேனரிசம் கொஞ்சம் விஷயம் ப்ளீஸ் செப்பண்டி ப்ளீஸ். இஸ் ஆக்டிங் அంటే ஒக ஒக ஸ்டார், அதாவது ஒரு ஸ்டார்க்கு நம்ம வந்து ஒரு ஸ்டாரை ஃபாலோ பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஏன் சிம்புவோட ஃபேன் சொல்லுங்க. சிம்புவோட ஃபேன் அவங்க
அப்படியா ஈஸ்வரி சொல்லுங்க ஈஸ்வரி. அவங்க அவங்க குரு தலையோட ஃபேன்னு வச்சுக்கீங்களேன். இப்ப எதுக்கு தலைக்கு ஃபேன் இருக்கேன் தலைவரி சம்திங் ஐ லைக் எவ்ரி ஒவ்வொருத்தர் கிட்ட ஒவ்வொரு விஷயம் நம்ம கத்துப்போம்ல ஒவ்வொரு விஷயம் நமக்கு பிடிக்கும்ல அந்த மாதிரி சிம்பு கிட்ட வந்து எனக்கு பிடிச்சது என்னன்னா மல்டி டேலண்ட் அதாவது அந்த சின்ன வயசுல அவங்க அப்பா கிட்ட இருந்து இன்கார்பரேட் பண்ணி எவ்வளவு விஷயம் ஹி ஹஸ் டன் அப்பா அதே மாதிரி சொல்லணும்னா பவன் கல்யாண் தேர் இஸ் ஹீரோயிசம் நம்ம அந்த மூவிஸ் பார்க்கும் போது அந்த ஹீரோயிசம் அந்த டைலாக் டெலிவரியா இருக்கட்டும் அந்த அந்த ஒரு ஒரு படத்துல ஒரு அட்மாஸ்பியர் கிரியேட் பண்றது அந்த காலேஜ் கோயிங்கா இருக்கட்டும் அது மாதிரி அவரோட சினிமா தொலி பிரேமன் வந்தது. சோ ஃபார் தட் மூவி எவ்ரி ஒன் காட் அடிக்டட் ஃபார் ஹிம் த ஆக்டிங் லெவலா இருக்கட்டும் ஜரகத்து ஜரகோடத்து சூப்பர் சூப்பர் யா ஆஃப் கோர்ஸ் ராம் சரண பத்தி very kind hearted very humble supportive he is having a production also production la kuda nariya per solradhu kuda adha dhaan yes of course first kaidi number 150 avar dhaan produce pannaar saira reddy um avar dhaan produce pannaar appadina enna pa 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 anyway so shall we say bye to absolutely next enna paattu ungalukaga when you changed from surya to simbu avanga appadi danga trend ipo vandu maari surya potta vandhane surya illa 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 na vandu all time na periya fan na vandu superstar fan okay அப்புறமா நான் வந்து சூர்யா ஃபேன் மத்தபடி எனக்கு மூவிஸ் பாக்குறதுனா ரொம்ப பிடிக்கும் அண்ட் ஒவ்வொருத்தருக்கிட்ட ஒவ்வொரு விஷயம் பிடிக்கும்ல அந்த மாதிரி எனக்கு சிம்புவோட ஆட்டிடியூட் ரொம்ப பிடிக்கும் அப்படியே ஒருத்தர் ஃபேன் தான் மத்த படம் எல்லாம் பார்க்க மாட்டோம்னு இல்ல மத்த படம் எல்லாம் பார்க்க மாட்டோம் நான் வெறித்தனமான சூப்பர் ஸ்டார் ஃபேன் அது மாதிரி வெறித்தனமான சூர்யா ஃபேன் ரெண்டு ஜெனரேஷன்ல இருக்கணுமா இல்லையா ஓகே சோ மீ கோசம் கமிங் 12:32 ஒன் தி கிளாக் தி தெலுங்கு ஷோ And bye to everybody watching. Bye bye. Keep listening to us.